ஹாய் எவ்ரிவன். சண்டே ஆஃப்டர்நூன் லன்ச்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பியிருந்தோம். என்னோட மாமாவுக்கு ரீசெண்டாக கொஞ்சம் உடம்பு முடியல. ஸோ அங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஊருக்கு போயிருந்தாங்க. அவரை பார்க்க தான் நாங்கள் போயிருந்தோம். ஆஃப்டர்நூன் ஒரு 2:30 போலவே கிளம்பியிருந்தோம். பயங்கர வெயில் தான், இருந்தாலும் ஈவினிங் கொஞ்சம் ரோட்டில் லைட்டிங் சரியாக இருக்காது, டிரைவ் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி போயிருந்தோம். ரொம்ப வருஷம் ஆகுது நான் ஊருக்கு போயிட்டு. முன்னாடிலாம் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ மாமா இருக்கிறதுனால அவர் பார்க்கறதுக்காக அங்கே போனோம். அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு ஊர்லேருந்து. ரிட்டர்ன் வரும்போது கூட வெயில் குறையவே இல்லை. ரீசெண்ட் டைமில் அவ்வளோ வெயில் அன்னைக்கு தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. வரும்போது கொஞ்சம் கரும்பு ஜூஸும் வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு டிவியில் எனக்கு பிடிச்ச ஒரு காமெடி மூவி போட்டிருந்தாங்க. ரொம்பவே ரிலாக்ஸாக அதை பார்த்துட்டு கொஞ்சம் ஆரி ஒர்க்கும் போட்டுட்டு இருந்தேன். நைட் டின்னருக்கு சிம்பிளாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரெட் ஆம்லெட் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு.